சட்டுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி டீ போடுற நேரத்தில் உடனே ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு நான் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லாவே பழுத்திருக்கு. இதை ரவுண்டாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 3 பீஸ் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறமா இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்தோன்னே நிறையாவும் ஆட் பண்ண வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் ஆகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் உங்களுக்கு நல்லா போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு டேஸ்ட் எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடுறேன். இப்போ நல்லா சாஃப்டாக கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்குது. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடான எண்ணெயில் போண்டா மாதிரியோ இல்லை அப்பம் மாதிரியோ நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. டீ போடுற நேரத்தில் இனிப்பான வாழைப்பழம் சேர்த்து ஒரு போண்டா ரெசிபி ரெடி.